வாங்க இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எக்கு உடச்சி எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1/4 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. பால் அதிகமாகிடக்கூடாது, 1/4 டம்ளர் போதும். நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பூன் இருந்தாலோ இல்லை வேறு எதையும் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி தான். குழந்தைங்க ஸ்கூலுக்கு போய்ட்டு வந்த உடனே ஏதாச்சும் பசிக்குதுன்னு கேட்பாங்க. இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா விளையாண்டுட்டு வருவாங்க. நல்லா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அப்புறமா அவ்வளோதாங்க. இதை நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கலக்கி எடுத்ததுக்கப்புறம் தோசைக்கல்ல இந்த மாதிரி நெய் இல்லைனா ஆயில் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் ப்ரெட்டை இதில் நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கிட்டு கல்லில் போட்டு எடுத்துட வேண்டியதான். ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இது மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ ஈவினிங் டிஃபனாக கூட சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க டெய்லி. இந்த ஸ்நாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள். முட்டை, சுகரு, கொஞ்சமாக பால் இருந்தால் போதும். சூப்பராக செஞ்சு கொடுத்துடலாம். இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள். ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா ஸ்வீட்டாகவும் இருக்கும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நெல்லை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.